எங்க டீம்ல ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க பேர் நேம் வந்து ஜனனி. அவங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் எப்பவுமே ரைட் சைடு லெக்குக்கு தான் சாக்ஸ் ஷூலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெஃப்ட் சைட் போவாங்க. ப்ராப்பர்ட்டியாவே அது பண்ணுவாங்க. அதான் எங்க டீம்ல உள்ள மூட நம்பிக்கை. எங்க டீம்ல ராஜின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவளோட ஸ்டூப்பிட்டான மூட நம்பிக்கை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்ன சாப்பாடு சாப்பிட்றாலோ லாஸ்ட் மேட்ச் வரைக்கும் அதே சாப்பாடு தான் சாப்பிடுவா. வேற எதாவது சேஞ்ச் பண்ணவே மாட்டா. டீம்ல ஒருத்தர் இருக்கான் சார், லாஸ்ட் ஃபைனல் மேட்ச் முடிவு வரைக்கும் ஜெர்சியே கட்டுவோம்.